ஹாய் டியூட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா விக்ஸ் ஏப்பர் ஆப் நம்ம வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எந்த ஒரு பிராண்டை பற்றியுமே நம்ம ரிவ்யூ பண்ணுறது கிடையாது. சின்னவங்கள்லேருந்தே பெரியவங்க வரைக்குமே காய்ச்சல் சளி அப்படின்னா சட்டுன்னு எடுத்துக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா அது விக்ஸு தான். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த பிராண்ட் அமிர்தாஞ்சல் இந்த மாதிரி இன்னும் நிறைய பிராண்ட் இருக்குது. சிட்டியிலேருந்து கிராமப்புற மக்கள் வரைக்கும் பழக்கப்பட்ட ஒரு பிராண்டுனா அது விக்ஸ் ஏப்பர் ஆப் தான். அதனால் இந்த பிராண்ட் நேமை யூஸ் பண்ண வேண்டியதாகிருச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பிராண்ட்ஸ்லாம் இருக்குது. பொதுவாக இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சளி, தசைப்பிடிப்பு, வலி, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மென்தால், கேம்பர், கற்பூரம், பெட்ரோலட்டம் ஜெல்லி, கற்பண்டாயில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. ப்ளஸ் இதில் இன்ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸும் இருக்குது, அதாவது ஜெல்லி மாதிரியான இன்க்ரீடியன்ஸும். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்ததில் மூக்கடிப்பு, சளி, இருமல், நைட் டைம் ஏற்படுற டிஃபிகல்ட் ஸ்லிப்பிங் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரன்னிங் நோஸ், தொடர்ந்து மூக்கொழுகும் பார்த்தீங்களா, அதை வந்து சரி பண்ணாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதை எல்லாருமே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 2 வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது ரொம்ப பெட்டர். ஏன்னா இதில் இருக்க கற்பூரம் வலிப்பு வரைக்குமே கொண்டு போய் விடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. என்னம்மா நீ இப்படி சொல்கிற, எங்கள் ஊர்லலாம் சளிக்கு கற்பூரத்தை தான் தேய்ச்சி குணப்படுத்துகிறாங்க அப்படின்னிங்கன்னா அதுவும் ஆபத்து தான். வலிப்பு வரைக்குமே கொண்டு போய் விடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதை 2 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். சரிங்க, 2 வயதுக்கு மேல் இருக்கிறவங்க வந்து இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னா யூஸ் பண்ணலாம். லேசான மூக்கடைப்பு, சளி, இருமல், தசைப்பிடிப்பில் ஏற்படுற வலி இந்த மாதிரி விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். வேப்பரப் மாதிரியானதை நம்ம இன்ஹேல் பண்ணும் பொழுது சம்டைம்ஸ் நிமோனியா வர்றதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இன்ஹேல் பண்ணுறதை தவிர்க்கலாம். அதாவது மூக்கில் வச்சு இழுப்போம் இல்லையா, அதை வந்து தவிர்க்கிறது பெட்டர். நெஞ்சு பகுதி மற்றும் தசைப்பிடிப்பில் ஏற்படுற வலிகளுக்கு லேசாக தடவும் பொழுது பெருசாக பிரச்சனை எதுவும் வராது, கொஞ்சமாக தடவும் பொழுது. சரிங்க, இதில் ஆபத்தே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. இதில் இருக்க உட்பொருட்கள் வந்து ஒரு சில அலர்ஜியை ஏற்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணுறதை தவிர்க்கலாம். அதே மாதிரி மூக்கு பக்கத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணும் பொழுது மூக்குக்கு கீழே வந்து செவந்து ஒரு மாதிரியான அலர்ஜியை வந்து ஏற்படுத்தும். இதை தொடர்ந்து நாள் கணக்கில் மாதக்கணக்கில் யூஸ் பண்ணும் பொழுது இன்னும் அதிகமான மூக்கடைப்பை கொண்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. மற்ற பெரிய ஆபத்துக்கள் எதுவும் இல்லாமல் இருக்க டைமில் 2லேருந்து 3 நாட்கள் வேணால் மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் இதை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்க, அப்போ நான் இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னா இதுவும் அப்படி தான். அதிகமாக யூஸ் பண்ணாமல் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 டைம் போல் யூஸ் பண்ணிக்கலாம், 3 நாள் வரைக்கும். ஒரு நாளைக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவைன்னு தொடர்ந்து அடிக்ட் ஆன மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இல்லைங்க, எனக்கு எப்போயுமே மூக்கு அடைச்ச மாதிரியே இருக்குது, அதனால தான் நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கான சிகிச்சை இது இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து மாத்திரை வடிவிலையோ இல்லை இன்ஹேலர் வடிவிலையோ கொடுப்பாங்க. அதனால் தொடர்ந்து நம்மளாவே இன்ஹேலரை மாதக்கணக்கில் நாள் கணக்கில் யூஸ் பண்ணக்கூடாது. இதை நம்ம டேமேஜ்டு ஸ்கின் மேலே வந்து தடக்கூடாது. அதாவது நம்ம ஏற்கனவே மூக்கு சிந்தி மூக்கு கீழே வந்து ரொம்ப ரெட் கலரில் இருக்கும், அது மேலேயே நம்ம தடவும் பொழுது இன்னும் பெரிய புண்ணாகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. அதே மாதிரி கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் 2 வயதுக்கு கீழே இருக்க குழந்தைகள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது வந்து ரொம்ப பெட்டர். இதை எடுத்துக்கிறவங்க வந்து கம்மியான டூரேஷனில் வந்து யூஸ் பண்ணணும். அதாவது 3 நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 டைம் வரைக்கும் எடுத்துக்கிற மாதிரி வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப பெட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.